हरे कृष्णा। ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम नमो भगवते वासुदेवाय, ओम தத்சத். ஹரே கிருஷ்ணா. ஸோ இப்போ வந்து விருந்தாவன் கார்த்திக் மாசம் அப்போ நம்ம பியூட்டிஃபுல்லா ரத யாத்திரையும் பார்த்தோம். இப்போ வந்து நீங்க எல்லாம் வந்து பூரி ஜெகநாத்தை விட்டு வர்ற மாதிரியே இல்லை அப்படின்னு நினைச்சோம். ஆனா இப்ப பாத்தீங்கன்னா விருந்தாவன் போயிட்டு விருந்தாவன்ல இருந்து வரமாட்டது இல்லைன்னு சொல்றதால என்ன ஆகுது, நம்ம ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா நீங்க எல்லாம் கம்மன் விருந்தாவனுக்கே போயிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு 14th சாப்டர் பர்ஃபார்மன்ஸ் ஆஃப் விருந்தாவனா பாஸ் டைம்க்கு கூட்டிட்டு போயிட்டு இருக்காரு. ஸோ பிருந்தாவன பாஸ் டைம்ஸோட அந்த க்ளோரி என்ன அப்படின்றத நம்ம இப்போ பார்க்கலாம். இன்ட்ரடக்ஷன் யாராவது பண்ணீங்க? हरे पुष्पा माता जी कृष्णा पढ़ेंगे। माताजी, நான் வாசிக்கேட்டா மாதாஜி? ஹரே கிருஷ்ணா. வாசிங்க மாதாஜி. விருந்தாவன லீலைகளின் அரங்கேற்றம். நம்மை தம்மை ஒரு வைஷ்ணவனாக உடை உடுத்தி கொண்டு மாமன்னர் பிரதாபருத்திரர் பாலக்கண்டியில் இருந்த தோட்டத்தினுள் தனியாக பிரவேசித்தார். ஸ்ரீமத் பாகவதத்திலிருந்து ஸ்லோகங்களை உச்சரிக்க தொடங்கினார். அதன் பின்னர் அவர் ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபுவின் தாமரை திருவடிகளை பிடித்துவிடும் வாய்ப்பினை எடுத்துக்கொண்டார். மகாபிரபு கிருஷ்ணருக்கான பரவச அன்பில் உடனடியாக மன்னரை ஆலிங்கனம் செய்து அவருக்கு தமது கருணையினை வழங்கினார். தோட்டத்தில் பிரசாதம் வழங்கப்பட்ட போது சைத்தன்ய மகாபிரபுவும் அதில் பங்கெடுத்து கொண்டார். அதன் பின்னர் பகவான் ஜெகநாதரின் ரதம் நகர்வது நின்றபோது மன்னர் பிரதாபருத்திரர் அதனை இழுப்பதற்கு பல்வேறு யானைகளை வரவழைத்தார். ஆனால் அவை அனைத்தும் தோல்வியில் முடிந்தன. இதை கண்ட சைத்தன்ய மகாபிரபு ரதத்திற்கு பின்னால் சென்று தமது தலையை வைத்து தள்ளத் தொடங்கினார். ரதமும் நகரத் தொடங்கியது. அதன் பின்னர் எல்லா பக்தர்களும் கயிற்றினை கொண்டு ரதத்தினை இழுக்கத் தொடங்கினர். குண்டிசா கோயிலுக்கு அருகில் ஆய்டோடா என்று அறியப்படும் ஒரு இடம் உள்ளது. அந்த இடமானது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு இளைப்பாறுவதற்காக ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. பகவான் ஜெகநாதர் கந்தராலயத்தில் அமர்த்தப்பட்ட போது ஸ்ரீ சைத்தன்ய மகாபிரபு அதனை விருந்தாவனமாக கண்டார். அவர் இந்திரத்யும்னன் ஏரியில் விளையாட்டு லீலைகளை நிகழ்த்தினார். ரத யாத்திரையின் 9 நாள்களுக்கு மகாபிரபு சுந்தராலயத்திலேயே தங்கியிருந்தார். 5வது நாள் அவரும் ஸ்வரூப தாமோதரரும் லட்சுமியின் லீலைகளை கண்டு கழித்தனர். அச்சமயத்தில் கோபியர்களுடைய லீலைகளை பற்றிய பேச்சு அதிகமாக இருந்தது. ரதம் மீண்டும் இழுக்கப்பட்டு கீர்த்தனம் தொடங்கிய போது குலீன கிராமத்திலிருந்து வந்திருந்த ராமானந்த வசு சத்யராஜ கான் ஆகிய 2 பக்தர்களும் ரத யாத்திரை நிகழ்ச்சிக்காக ஆண்டுதோறும் பட்டு கயிறுகளை கொண்டு வரும்படி கேட்டுக்கொள்ளப்பட்டனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதிரி வெரி நைஸ். ஸோ இப்போ என்ன ஆகுதுன்னா நம்ம ஜெகநாத் ஆரம்பிச்சிடுவாரு. இது வந்து ரெகுலரா நடக்கிற ஒரு கதா காலாட்சேபம் மாதிரி ஒரு இன்சிடென்ட்னு சொல்லலாம். எப்பவுமே வந்து வைஷ்ணவாவா ஓகே. இப்போ பிரதாப் ருத்ரா ஆல்ரெடி பிளான் போட்டிருந்தாருல்ல சேவை கிடைக்கச்சே யூஸ் பண்ணிக்கணும்னு. அப்போ வந்து பலகந்தி அப்படின்னு தனியா வந்து அவர் என்டர் பண்றச்சே என்ன ஆகுதுன்னா அவர் வந்து ஸ்ரீமத் பாகவதம் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. என்னன்னா ஒரு நார்மலான ஒரு வைஷ்ணவா மாதிரி ராஜா அலங்காரம் எல்லாம் இல்லாம. அப்போ வந்து ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா அங்க இருக்கிறச்சே அவர் வந்து காலை பிடிச்சு வைக்கிற சான்ஸும் அவருக்கு கிடைச்சிச்சு. இப்போ ஆல்ரெடி ஸ்ரீமத் பாகவதம் போயிட்டு இருக்கு. அதனால நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத லெவலுக்கு இப்போ ஸ்ரீ சைத்தன்யா வந்து ஃபுல் எக்ஸ்டசில இருப்பார். ஸோ அதனால என்ன ஆகுதுன்னா அப்போ வந்து உடனே வந்து அந்த பிரேமையில் அவர் வந்து ராஜா அதாவது ஆர்டினரி வைஷ்ணவாவா இருக்கிற அந்த ராஜாவை அவர் கட்டி பிடிக்கிறார். அவருக்கு தெரியுமா தெரியாதானா ஆக்சுவலி அவருக்கு தெரியும். பட் எக்ஸ்டர்னலி அவர் வந்து தெரியாத மாதிரி காட்டிக்கிறாரு. அதனால்தான் அவருக்கு தெரியும் தெரிஞ்சாலும் உலகத்துல என்ன நினைப்பாங்க, ஓ அவர் கன்ஃபியூஸ் ஆயிட்டாரு, அவர் ராஜான்னு தெரியாதவர் அப்படின்னு சில மூடர்கள் நினைப்பாங்க. அவங்களுக்கோசரம் தான் இந்த பாஸ்ட் டைம். இப்போ பிரசாதம் சாப்பிட்ட உடனே ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா சாப்பிட்ட அப்புறம் என்ன ஆகுதுன்னா ரத யாத்திரா மூவே ஆக மாட்டேங்குது. இது எவ்ரி ரத யாத்திரால இந்த மக்கள் பண்ணுவார் இவர் ஜெகநாத். அதனால இப்போ பிரதாப் ருத்ரா என்ன நிறைய யானைகள் எல்லாம் கூப்பிட்டு பிரதாப் ருத்ராவே யாருன்னு தெரியும், ராஜா இல்லை, அவர் ஒரு க்ஷணத்துல பண்றாரு. ஆனா அவரால் வெற்றி பெற முடியல. அதனால ரத்தையா ஒண்டி ஜெகநாத் பொறுத்த வரைக்கும் என்னன்னா அவர் எப்போ மனசு வைக்கிறாரோ அப்பதான் போவோம். சில தடவை ஒரு நாள், சில தடவை 3 நாள் கூட உட்காந்துருக்கான். அந்த மாதிரி அவரோட மகிமைகள். இப்போ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா என்னன்னா பின்னாடி இருந்து புஷ் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. அப்போ மெதுவா அந்த கார் மூவ் ஆகுதுன்னு. அப்புறம் வந்து அவங்க டிவோட்டிஸ் முன்னாடி இருந்து இருக்கிறாங்க மூவ் ஆகணும் அப்படின்னு. கடைசியில பார்த்தா என்ன ஆகுது அப்படின்னா குண்டிச்சா கோயில் ரைட். அஃப்கோர்ஸ் ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா தொட்டோனே மூவ் ஆயிடுச்சு. பட் எப்பவுமே கிரெடிட்ஸ் கொடுப்பாங்க. எதுக்குன்னா இப்போ வந்து கோவர்தன் லீல நாளைக்கு சொல்றேன். ஏன்னா வெனஸ்டே கோவர்தன் பூஜையும் நடக்க போகுது இல்லையா. அப்ப பார்த்தா
அந்த பசங்கெல்லாம் அந்த பாவத்துல இருக்காங்க. ஏய் தல்றா கிருஷ்ணா, நான் பிடிச்சிக்கிறேன் கொஞ்ச நேரம், நீ எவ்வளவு நேரம் பிடிச்சிப்படா அப்படின்னு. அதே மாதிரி இங்க வந்து டிவோட்டிஸ் வந்து என்ன பாவத்துல இருக்காங்கன்னா, ஐயோ ஸ்ரீகிருஷ்ண சைத்தன்யா எல்லாமே தனியா பண்றாரே, நம்ம ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்ற பாவத்துல இருக்காரு. அதனால அவர் பின்னாடி இருந்து புஷ் பண்ற உடனே இவங்க முன்னாடி இருந்து இருக்கிறாங்க. உண்மையா ரதம் எதனால மூவ் ஆச்சு அப்படின்றது நம்மளுக்கு தெரியும். ரைட்? ஏன்னா யானை புல் பண்ணாதது டிவோட்டியால முடியுமா அப்படின்னா முடியும். ஏன்னா யானை புல் பண்ண முடியாதது ஏன் டிவோட்டியால முடியுதுன்னா பின்னாடி வந்து கிருஷ்ணர் புஷ் பண்றாரு சைத்தன்யா ரூபத்துல இருந்து அப்படின்றத நம்ம பாக்குறோம். அதனால வந்து டிவோட்டி இஸ் கிரேட்டர் அப்படின்னு எப்பவுமே சொல்லுவாங்க தேன் த லார்ட் அப்படின்னு. நீங்க மகாபாதாரா நரசிம்மா மூவில கூட நீ யாரு அப்படின்னு கேட்பாரு இல்லையா பிரகலாத், அப்ப வந்து அவர் சொல்வார் இந்த மாதிரி நான் வந்து உன்னோட சேவகன் அப்படின்னா, அச்சோ அச்சோ நீ எப்படி சொல்வ நீ சேவகன்னு, நீ தானே முழு முதல் கடவுள், நீ தான் வந்து சுப்ரீம், நான் தான் உன்னை சொன்னேன் இல்ல, எப்பவுமே நான் வந்து டிவோட்டியோட சேவகனா தான் விரும்பணும். அது நம்ம தெரிஞ்சுக்கணும். எதுக்கு நம்ம வந்து ஹம்பிளா இருக்கணும் அப்படின்றாருன்னா, அப்படி பவர் இருக்கிற அவர், உலகத்தையே ஆள்றவர் வந்து அவர் வந்து சேவகன்னு சொல்லிக்கிறதுல அவருக்கு பெருமை. ஆனா நம்ம வந்து நான் தான் பாஸ், நான் ஹோல்டு வச்சுக்கணும், நான் தான் இப்படி அட்ராக்ட் பண்ணணும். நிறைய பேருக்கு அந்த இது இருக்கும். சின்ன விஷயத்துல கூட, இது நான் ஆஃபீஸ்ல சொல்லல. ஆஃபீஸ்ல வந்து யூஸ் பண்ற லாங்குவேஜ் யூ ஷுட் ஹேவ் ஹோல்ட் ஆன் த டீம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா ஃபேமிலிலேயே வந்து நான் வந்து ஹோல்டனா நான் சொல்றது வந்து பிரியத்தோட சொல்லல, அதிகாரத்தோட, என்னோட பொசிஷன்னால. இவங்களுக்கு வந்து இப்ப அந்த காலத்துல பாத்தீங்கன்னா பிரபுக்கள் வந்து பணம் கொண்டு வர செயல்ல இருப்பாங்க. மனைவிகள் வந்து வீட்ல இருந்து சமைச்சு எல்லாத்தையும் பெர்ஃபெக்ட்டா வைக்கிற செயல்ல இருப்பாங்க. இது ஏன் தலைகீழா மாறுச்சு அப்படின்னா, இப்ப வந்து இந்த எல்லாருமே வந்து பெர்ஃபெக்ட்டா அலைன் ஆச்சு. ரைட்? ஒன் பாயிண்டட் விவசாயாத்மிகா புத்தி ஏகேஹா குரு நந்தனா அப்படின்னா ஒன் பாயிண்டட் ஃபோக்கஸா இருந்துச்சு. அது கிருஷ்ணர். ஸோ இவங்க என்ன நினைச்சாங்கன்னா, அந்த வீடு வந்து கிருஷ்ணரோட வீடு அப்படின்னு அவன் இந்த மாதாஜிங்களும் நினைச்சிட்டு, கிருஷ்ணர் சேவைக்கோசரம் என்னோட கணவன் கொண்டு வர்றாரு அப்படின்னு நினைக்கிற பாவத்துல இருந்த வரைக்கும் அவங்களும் சேவை செஞ்சாங்க. பிரபுக்களும் வந்து கொண்டு வந்து கொடுத்தது என் மனைவிக்கு அப்படின்னு நினைக்கல. என் மனைவி நான் கிருஷ்ணரோட சேவை செய்யறதுக்கு ஹெல்ப் பண்றா. சிம்பிளா ஒரு லாஜிக் சொல்லணும்னா, இப்போ வந்து நம்ம எல்லாருமே வந்து என்ன பண்ணோம், நம்ம இஸ்கான் மங்களூர்ல நம்ம வந்து சேவை செஞ்சோம். இப்போ வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பண்ணாங்க. ரைட்? இப்போ வந்து ஒருத்தங்க வந்து ஒரு சின்ன அந்த டெம்பிள் ஹால் முழுகிறது கூட பாத்தீங்கன்னா தண்ணி கொண்டு வந்து தெளிச்சிட்டாங்க. இது இப்போ யாருமே கான்ஃப்ளிக்ட் வரல. நான் துடைக்கணுமா, நான் வந்து ஆம், நான் வந்து தண்ணி தெளிக்கணுமா, நான் ஏன் கோலம் போடக்கூடாது, நான் ஏன் இப்படியெல்லாம் நினைக்கல. ஏன்னா கிருஷ்ணரை பொறுத்த வரைக்கும் ஆல் ஜாப்ஸ் ஆர் ஈக்குவல். ரைட்? நீங்க வந்து கோலம் போட்டாலும் சரி, நீங்க வந்து கிருஷ்ணருக்கோசரம் தொடச்சாலும் சரி, நீங்க எது எடுத்தாலும் இது ஈக்குவல் பிளாட்ஃபார்ம். அதே பாவம் தான் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்க்கு இருந்துச்சு. ரைட்? ஹஸ்பண்ட் போய் ஏர்ன் பண்ணிட்டு வருவாரு, ஒய்ஃப் வந்து ஓகே இவர் வந்து எல்லாமே கிருஷ்ணரை சென்டரா வச்சிருக்கு. அதனால தான் the family which prays together stays together அப்படின்ற பாவம். இப்போ என்ன ப்ராப்ளம்னா, ஆண்களும் சொல்றேன் பெண்களும் ரெண்டு பேருமே என்ன ஆகுது, பெண்கள் வேலை செய்யறதால தான் ப்ராப்ளம் அப்படின்னு ஒரு ஜெனரல் ஸ்டேட்மெண்ட் பாஸ் பண்றோம். ஆக்சுவலா பார்த்தா வேலை செய்யாட்டாலும் பெண்களுக்கும் ப்ராப்ளம். பெண்களுக்கு என்னன்னா, பெண்கள் வந்து நான் ஏன் பண்ணக்கூடாது, இதே அவங்க சம்பாதிக்கிறதால தான் அவங்க வீடா, இது ஏன் வீடு இல்லையா அப்படின்ற அகங்காரம் அவங்களுக்கு வருது. ஆண்களுக்கு நான் சம்பாதிக்கிற ஆண்கள் வீட்டுல இருக்கிற பெண்களா இருந்தா எனக்கு ஹோல்டு, நான் தான் பணம் கொடுக்குறேன், அதனால நான் வந்து எல்லாத்தையும் கட்டுப்பாட்டில் வச்சுக்கணும் அப்படின்ற எண்ணத்துல அவங்க பண்றாங்க. பெண்கள் வேலை செய்யற பெண்கள் இருந்தா நீ என்ன கட்டுப்பாட்டுல வச்சுக்கணும், நானும் வேலை செய்யறேன், நான் ஏன் கட்டுப்பாடுக்க வைக்க கூடாது. சோ இதுக்கு முன்னாடி ஸ்டேஜ்ல என்னன்னா ஈக்குவல் அப்படின்ற கான்செப்ட் வந்துச்சு, நீயும் பாதி நானும் பாதி. அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, நான் ஹோல்டு வச்சுக்கிறதா நீ ஹோல்டு. அதாவது முன்னெல்லாம் கிருஷ்ணரை பிடிக்கணும், இல்ல தாமோதர் லீல என்ன, தாம உதர வயிறு அன்றது உதர, தாமன்றது கயிறு அல கட்டி போட்டாங்க. இப்போ பணம்ன்ற கயிறுல கட்டி போட நினைக்கிறாங்க. யாரு? கிருஷ்ணரை முடியவே முடியாது. அதனால ஒருத்தர ஒருத்தர கட்டி போட்டுக்கிறாங்க. கணவன் வந்து மனைவிக்கு பணம் ரிலேட்டடா கொடுத்து ஒண்ணு இம்ப்ரெஸ் பண்றாரு, இல்லைன்னா கட்டி போடுறாரு. பாசக்கயிறு இல்ல, பணக்கயிறுல பணம். அதே மாதிரி இங்க இவங்களும் வந்து கட்டி ஒண்ணு போடணும், முடியலன்னா நான் கட்டி விட்டுறணும். எல்லா கப்பலும் அப்படிதான், ஒண்ணு நான் கட்டி போடணும், இல்லைன்னா கட் பண்ணி விட்டுறணும். அந்த மாதிரி பாவத்தை நம்ம பாக்குறோம். ஏன் இதை நான் சொல்றேன்னா, கிருஷ்ணரை கட்டி போடுறதே மோட்டிவா வச்சா, சரி மாதாஜி நீங்க சொல்றதெல்லாம் கரெக்ட், நாங்கெல்லாம் இங்க கிளாஸ்ல இருக்கோம், அதனால எங்களுக்கெல்லாம் நீங்க சொல்றது எங்களுக்கு புரியும், வீட்டுல இருக்கிறவங்களுக்கு எப்படி போகும் அது அப்படின்னா தேவையில்லை. ஒன்னே ஒண்ணு நான் வந்து எப்பவுமே என்ன சொல்வேன்னா, இந்த குண்டிச்சா பாஸ் டைம், ரைட், ரத யாத்ரா பாஸ் டைம்ல பாத்தீங்கன்னா ஒரு ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு பாஸ் டைம் என்ன அப்படின்றத நான் சொல்றேன். ஏன்னா கதை கேட்டு நீங்க இப்போ சாப்டர் போறதுக்கு முன்னாடி. ஹரே கிருஷ்ணா.
சோ இப்போ ஜெகநாத் பூரியில இருக்கோம் இல்லையா, பிருந்தாவனுக்கு திரும்ப வரலாம். பட் அதுக்கு முன்னாடி ஜெகநாத்ல என்ன ஸ்பெஷல்னா, நம்ம வந்து குண்டீச்சா அப்படின்ற ஒரு இடத்துல வந்து ஜெகநாத் வந்து போயிட்டு அங்க இருக்க போறாரு, இருக்கிறாரு அப்படின்றதெல்லாம் தெரியும். இப்ப ஏன் அவர் குண்டீச்சால இருக்காருன்றதுக்கு ஒரு கதை இருக்கு. என்னன்னா, இந்திரத்யும்னா அப்படின்ற ராஜா தான் இந்த ஜெகநாத் விக்கிரகங்களை செதுக்க கேட்பார். ஏன்னா அவர் தான் எல்லாமே பண்றாரு அப்படின்றது தெரியும். இப்போ வந்து அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஜெகநாத் விக்கிரகத்தை செதுக்க சொல்ல அவர் வந்து அவரை கூப்பிட்டு இந்த மாதிரி செதுக்குங்கன்னு சொல்றாரு. வந்தவர் வந்து ஒரு கண்டிஷன் போடுவாரு. அதனாலதான் சாக்ஷாத் பண்ணவர் யாரு அப்படின்னு கேட்டோம்னா, அவர் கிருஷ்ணரே தான் வந்து பண்றாரு அப்படின்னு. அவர் வந்து என்ன சொல்றாருன்னா, நான் செதுக்குவேன். ஆனா நீங்க வந்து உள்ள வந்து டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. எப்போ டிஸ்டர்ப் பண்றீங்களோ நான் அப்படியே விட்டு போயிடுவேன் அப்படின்னு. ஸோ நாட்கள் ஆகுது, ஆகுது. இவர் வந்து 2 வாரத்துல முடிக்கிறேன்றவர் கொஞ்சம் டைம் ஆயிட்டே இருக்கன்னோனே ராஜாக்கு பயம். ஐயோ! உள்ள என்ன ஆச்சோ? அவருக்கு உடம்பு சரியில்லாம ஆச்சோ? என்ன அப்படின்றதுல அவர் தொறக்குறாரு. தொறக்கறச்சே இந்த ஜெகநாத், சுபத்ரா, பல்லபத்ரா. ஸோ பல்லராம், சுபத்ரா அண்ட் ஜெகநாத் இருக்காரா? பார்த்தீங்கன்னா, ஜெகநாத் வந்து கம்ப்ளீட் பண்ண மாதிரி இருக்காரு. கண்கள் பெருசா இருக்கும். ரைட். இட்ஸ் நாட் அ கம்ப்ளீட்டட் வெர்ஷன். இப்ப வந்து இது ஏன் அப்படி இருக்காருன்னா, இந்த மாதிரி காட்சி அளிக்கிறாரு. இதுக்கு குயிக் பேக்ரவுண்ட் சொல்லணும்னா, நம்ப ருக்மிணி ருக்மிணி இவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, பிருந்தாவன் பாஸ்ட் டைம் தெரியாது அவங்களுக்கு. அதனால ரோஹிணி அம்மா கிட்ட போய் எல்லா துவாரகா பெண்களும் துவாரகால நடக்கிற பாஸ்ட் டைம். பிருந்தாவன்ல என்னதான் நடந்துச்சு? ஏன்னா எல்லாரும் தெரிஞ்சு கோபி கோபின்னு பட் என்ன நடந்துச்சு அப்படின்னு கியூரியாசிட்டி. இப்போ என்னன்னா, சுபத்ரா தான் வாட்ச்மேன். நீ போய் அங்க நில்லு. ஏன்னா உன்னோட அண்ணாக்கள் 2 பேர் இருக்கார்ல, நம்மளோட பலராம் தாவும், கிருஷ்ணரும் வந்தாருன்னா, விருந்தாவன் ஞாபகம் வரக்கூடாதுன்னு அவங்கள வாட்ச்மேனா வைக்கிறாங்க. வாட்ச்மேனா வச்ச ஆள் யாரு பாருங்க. அவங்கள வச்ச உடனே, அவங்க வந்து எந்த விதத்துல எப்படின்னா, அவங்களே பிருந்தாவன் பாஸ்ட் டைம்ஸ்ல அப்படி மூழ்கிட்டாங்களாம். அவங்க மூழ்குறதுல பலராமும், கிருஷ்ணரும் வரத அவங்க நோட்டீஸ் பண்ணல. அச்சச்சோ! என்னோட தங்கைக்கு என்ன ஆச்சுன்னு ஓடி வர 2 அண்ணாக்கள், அந்த கதைய கேட்ட உடனே அவங்களுக்கு அப்படியே கை எல்லாம் இழுத்துட்டு இப்படி கண்ணு அப்படின்னு ஆச்சரியத்துல நிக்கிறவங்க இதுதான். இந்த அழகான கண்கொள்ளா காட்சி உலகத்துக்கே தெரியணும் அப்படின்ற ஆசையை நாரதர் நிறைவேற்றணுன்றதால தான் இந்த என்டையர் அந்த விக்கிரகம் இங்க பண்ணப்பட்டிருக்கு. அதுதான் ஜெகநாத் பூரியில் அதாவது பிரதாப் ருத்ரா எல்லாம் வரத்துக்கு முன்னாடி இந்திரத்யும்னான்ற மகாராஜ் பண்றாரு. இப்போ இந்திரத்யும்னா ஓட மனைவி பேர் தான் குண்டிச்சா. இப்போ எல்லாரும் கும்பிடுறாங்க. அவங்க மனைவியும் கும்பிடுவாங்க. இப்போ என்ன ஆகுதுன்னா, இந்திரத்யும்னா கும்பிடுறாரு. என்ன கும்பிடுவாங்க? எனக்கு வந்து ஒரு அழகான மகனை குடு. நம்ம பார்த்தோம். சித்திரகேது எல்லாருமே கும்பிடுவாங்க. இல்லன்னா கும்பிடுறது கூட எதுக்கு? மகன் வந்து இந்த மாதிரி அந்த பாகவதம் ஸ்ப்ரெட் பண்ணும். பகவத்கீதா ஸ்ப்ரெட் பண்ணும். கோயில மெயின்டைன் பண்ணும். ஆனா இந்திரத்யும்னா ராஜா. ஓகே. அவர் வந்து கும்பிடுறாரு. எனக்கு மகன் வேண்டாம் அப்படின்னு. எல்லாரும் செம ஷாக் ஆயிடுவாங்க. அச்சச்சோ! மகன் வேணாம் அப்படின்னு கும்பிடுறாங்க. இல்லையே இப்படி கூட கும்பிடுவாங்களா? அப்படின்னு. இப்ப வந்து பார்த்தீங்கன்னா, சரி அவங்க தான் கும்பிடுறாங்கன்னா, வைஃப்பும் சப்போர்ட் பண்றாங்க. ஆனா வைஃப்க்கு ஒரு ஆர்வம். கும்பிடுறாங்க இந்த மாதிரி. சரி ஏன்னா, இப்போ வந்து மகன் இருந்தா ஒரு ப்ராப்ளம் என்னன்னா, தன்னோட கோயில் அப்படின்னு ஜெகநாத் பூரியில ஓனர்ஷிப் எடுத்துப்பாங்க. இப்போ நான் பார்க்குறோம்ல நம்மலாம் என்னோட வீடு, என்னோட ரூமு, இப்ப பத்தாததுக்கு என்னோட பாத்ரூம் அப்படின்னு புது கான்செப்ட் வேற வந்திருக்கு. அப்போ ராஜாவின் மகன் என்னதான் இருந்தாலும் என்னோட வீடு அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கத்தோட நிறுத்தாம என்னோட கோயில் அப்படின்னு ஜெகநாத் பூரியில அவர் செயல் செய்யக்கூடாது அப்படின்றதால அந்த ஆசை. இப்போ இந்த ஆசையை ஒண்ணும் பண்ண முடியாது. ஓகே. அப்படி எனக்கு செல்வம், அதிகாரம், பணம், ராஜாங்கம் எல்லாம் விட்டாலும் இந்த கோயிலுக்கு இம்பார்ட்டன்ஸ் குடுத்தது, அந்த குண்டிச்சா மகாராணி வந்து இவ்ளோ கிரேட்டா ஒரு சாக்ரிஃபைஸ் பண்றாங்க. ஏன்னா, தா தந்தை ஸ்தானத்த விட்டு குடுக்கறது ரொம்ப கஷ்டம். ஆனா, தாய் ஸ்தானம் இல்ல அப்படின்னு எடுக்கிறது வந்து இம்பாசிபிள். ஆனா, கிருஷ்ண பலராம் என்ன சொல்றாங்கன்னா, நானே உன்னோட குழந்தையா இருக்கேன். உனக்கு குழந்தையா என்னெல்லாம் செய்யணுமோ செய்றேன் அப்படின்னு நடந்ததுதான். அந்த இடத்துல அந்த குண்டிச்சா இடம்ன்றது வந்து அவரோட மனைவியின் பேர்ல வச்சது. அங்க வந்து அவங்க உட்கார்றாங்க. இந்த கதை பார்க்கறது என்னன்னா, அவங்க வந்து இருக்கிறாங்க அத்தன நாள். ஏன்னா உடம்பு சரியா இல்லாம இல்ல. அம்மா வீட்டில் வந்து உட்கார்ற கதை தான் இது. இந்த 2 குழந்தைகளும் வந்து நான் வந்து அம்மா வீட்ல உடைக்கிறேன். அதனால இந்த 3 பேரும் வந்து அங்க உட்கார்ந்துக்கிறாங்க. குண்டிச்சாவோட குழந்தைகளா இவங்க 2 பேரும் அங்க காட்சியா இருக்கிறாங்க அப்படின்றது. அவங்களுக்கு சேவை செஞ்சுட்டு. இதுதான் இந்த பாஸ்ட் டைமோட பேக்ரவுண்ட் ட்ராப். அதனால கிருஷ்ணர் வந்து இன்னமும் பண்றாரு பாருங்க. குழந்தையாவும் இருக்காரு, மகனாவும் இருக்காரு அப்படின்னு பார்க்கிறோம். டிரைவராவும் இருக்காரு அர்ஜுனருக்கு, வாட்ச்மேனாவும் இருக்காரு நம்ம பலி மகாராஜ்க்கு. என்னெல்லாம் இருக்காருன்னு போட்டுட்டே போனோம்னா லிஸ்ட் போட்டுட்டே போகணும்.
ஆனா நம்ம என்னவா இருக்கோம் அப்படின்றதுதான் நம்மளுக்கு தெரியாது. தெரியாததாலதான் மாதாஜி நான் எதுவுமே பண்ணாம டிஸ்டர்பே பண்ணாம நான் பாட்டுக்கு நான் பௌதிக வேலை பாக்குறேன்னா பௌதிகத்திலேயே இருப்போம். 15 சாப்டர் மாதிரி ஊர்துவ மூலம் அப்படின்னு அப்படி அப்சைட் டவுன் பேனியன் ட்ரீலயே உட்கார்ந்துட்டு இருப்போமே தவிர ஆக்சுவல் பேனியன் ட்ரீல இருக்கிற அந்த கிருஷ்ணரும் ராதாராணிய பாக்குற நம்மளுக்கு அந்த தரிசனமும் கிடைக்காது. நம்ம துக்காலே மசாஸ்வத்துல உட்காந்துட்டு அழுதுட்டே யூ என்னோட ஹஸ்பண்ட் இப்படி சொன்னாங்க, என் ஒய்ஃப் இப்படி சொன்னாங்கன்ற கதையில இருப்போம். ஸோ இந்த மெயின் ஸ்டோரிக்கு எதுக்கு வரேன்னா எல்லாமே ஒரே ஒன் பாயிண்டட் ஃபோக்கஸா எதுக்கு இருக்கணும்னா விவசாயாத்விகா புத்திர் அப்படின்றது ஃபேமிலி விச் பிரேஸ் டுகெதர் ஸ்டேஸ் டுகெதர் அப்படின்னு இங்கிலீஷ்லயும் ப்ராவப் இருக்கு. எதுக்குன்னா கும்பிடுறது 5 நிமிஷம்ன்றது இல்ல மாதாஜி. நாங்க கும்பிட்டே இருந்தோம் பக்கத்து வீட்டுல. 1 மணி நேரம் கும்பிடுவாங்க. ஆனா பையன் ஒரு சைட்ல போயிட்டான், பொண்ணு இன்னொரு சைட்ல போயிட்டான், ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் டிவோர்ஸ் பண்ணிட்டாங்கன்றதுக்கு அர்த்தம் இல்ல. ஃபேமிலி விச் பிரேஸ் டுகெதர்ன்றது அந்த 10 நிமிஷமோ 1 ஹவர் ப்ரேயரை சொல்ல. எல்லாமே கிருஷ்ணரோட வீடு, இவங்கெல்லாம் கிருஷ்ணரோட மக்கள் அப்படின்ற எண்ணத்துல நம்ம கும்பிட்டோம்னா எல்லாருமே ஒத்துமையா இருப்போம். இதை தெரிஞ்சுக்கணும். சரி மாதாஜி, நான் இப்போ மெயின் ஸ்டோரிக்கு வரலாம். மாதாஜி நாங்கெல்லாம் இந்த கிளாஸ்ல பக்தியோட இருக்கோம், ஆனா பின்னாடி இருக்கிறவங்க இல்லையே அப்படின்ற ஆர்வம் நிறைய பேருக்கு இருக்கும். அப்படி இருந்தா ஒன்னே ஒண்ணு ஞாபகம் வச்சுக்கோங்க. எனக்கு இல்லையே, எனக்கு மனைவி, எனக்கு கணவன் இல்லையே, இல்லைன்னா உயிரோட இல்லாட்டாலும் சரி, இருந்தும் இல்லாட்டாலும் சரி, இல்லை இருந்து கிருஷ்ணா கான்சியஸ்ல இல்லாட்டாலும் சரி, அந்த கிருஷ்ணரே ஒவ்வொருவருக்கும் அண்டமா நிற்கிறவர். பிரகலாத் கதையில பார்த்தோம் தந்தையா வராரு அப்படின்னு. துருவா மடத்துல மடி வேணும் அப்படின்னா மடியை கொடுக்கறாரு அப்படின்னு விஷ்ணுவன்னு. அதே ஸ்தானத்தை ரைட் எல்லாருக்குமே கொடுப்பாரு. இப்ப பாத்தீங்கன்னா கணவன் இல்லாத குந்திக்கு ப்ரொடெக்ஷனா இருக்காரு. வசுதேவர் நம்ம தேவகிக்கு இருக்கிறதால தேவகி கொடுத்த ப்ரொடெக்ஷனை விட அவர் குந்தி மகாராணி கொடுக்கிறார். அது குந்தி மகாராணியே சொல்லுவாங்க அவங்கள விட நான் லக்கின்னு. அதே மாதிரி யாருக்கெல்லாம் கோஆபரேட்டே பண்ணாத ஸ்பௌஸ் இருந்தாலோ இல்ல ஸ்பௌஸே இல்லைனாலும் சரி, பிரிஞ்சிருந்தாலும் சரி, இறந்திருந்தாலும் சரி, எந்த விதமான இதுவா இருந்தாலும் அந்த கிருஷ்ணரே அந்த ஸ்தானத்திலிருந்து நம்மளுக்கு தேவைகளை எல்லாம் நிறைவேற்றுவாரு அப்படின்றது. ஏன்னா நம்ம எல்லாம் பெண்கள், ஆண்களையும் சேர்த்து சொல்றேன். புருஷா அப்படின்னா கிருஷ்ணர் ஒண்டிதான். அதனாலதான் புருஷோத்தமன்ன்றாரு. எல்லா புருஷத்துங்களும் டாப் மோஸ்ட் புருஷரான அந்த கிருஷ்ணர் அவரோட அவரோட மக்களா நம்ம மனைவிகளா கோபிகளா எந்த ரசா நம்ம இருக்கோமோ அந்த ரசா தெரியாட்டாலும் அந்த ரசாவே இல்லாம அட்லீஸ்ட் அவருக்கு சேவை செஞ்சோம்னா அவர் நம்மள கண்டிப்பா பார்த்துப்பாரு. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே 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 ராம் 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 ஹரே ஹரே. அதுதான் அந்த ரத யாத்ரா. அந்த ரத்தையே அங்கே நிக்குது குண்டிச்சாயில் அப்படின்னா அம்மாக்கு பசங்களா இருந்து சேவை செய்யற அந்த கிருஷ்ண பலராமோட கதை தான் இந்த 5 நாள் கதை, பிஹைண்ட் த சீன்ஸ் கதை. ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தாமோதராஜி மாதாஜி. கரெக்டா சொல்லி கொடுத்துட்டீங்க மாதாஜி. தேங்க்யூ ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி நீங்க சொன்ன மாதிரி நமக்கு ஸ்பௌஸ் ஹெல்ப் பண்ணணும், பகவான் ஹெல்ப் பண்ணணும். என்னுடைய விஷயத்துல ரொம்பவே நான் அனுபவிச்சிருக்கேன் மாதாஜி. ஹரிபோல். வெரி நைஸ் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் இந்த நான் நம்ம பார்த்த விஜயகுமாரி மாதாஜி இந்த உண்டி நான் சொல்ல நிறைய பேரை நான் பார்த்துட்டு இருக்கேன். எல்லாத்துக்குமே இந்த கிருஷ்ணர் மாதாஜி ஏதோ ஒரு இடத்துல நம்ம மனசுல நினைச்சா மாதாஜி ஒண்ணு இல்ல, ஒரு படிக்கிறதுக்கு நம்ம நினைச்சா கூட மாதாஜி அவர் நீங்களே சொல்லிடுவீங்க ஜெயின் மாதாஜி படிங்கன்னு எத்தனையோ தடவை சொல்லிடுவோம். மனசுல நம்ம படிக்கவே இல்லையே அப்படின்னு நினைப்பேன் மாதாஜி. உண்மையாவே உடனே நீங்க சொல்லுவீங்க மாதாஜி. நிஜமா அந்த எல்லாத்துலயுமே எல்லாருக்குமே எல்லா விஷயத்திலயுமே ஒரு உடம்பு சரியில்லைனா கூட மாதாஜி இந்த கிளாஸுக்கு நம்ம படிக்கணும்னு மனசார நினைச்சோன்னா நம்மள அலாரம் வச்சு எழுப்புற மாதிரி கரெக்டா எழுப்பி விட்டுருவாரு மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இது மாதாஜி சொன்னது எவ்வளவு ட்ரூவனா இதுன்னு இல்ல. அதான் நாமனிஷ்ட பிரபு சொல்றாரு, ஒரு பரமாத்மாவா இருக்கிறவங்க இன்னொரு பரமாத்மாவா கம்யூனிகேட் பண்ணுவாங்க அப்படின்னு. சோ எதுக்கு நான் சொல்றேன்னா நான் நிறைய கதைகள் பார்த்திருக்கோம். ரைட். இப்ப பிரகலாத் கதையில இருக்கும் இல்லையா. ஏன்னா நேத்து மறுபடியும் ஒரு தடவை பார்த்தேன் மகா அவதார் பிரகலாத். அதனால துருவாக்கும் பிரகலாதுக்கும் ஒரு வித்தியாசம் என்னன்னா இவர் எதுவுமே வேண்டான்னு சொல்லி நினைக்கிறாரு. ஆனா துருவா எனக்கு வேணும்னு சொல்லி மாறிடுறாரு. அதனாலதான் மகாஜன்ல பிரகலாத் இருக்காரு. துருவா அவர் கேட்ட துருவ நட்சத்திரம் எனக்கு வேணானாலும் கொடுத்துட்டாரு பௌதிக ஆசையை. ஆனா 2 பேரோட தந்தையுமே ஃபால்ட். ஆனா டிஃபரன்ஸ் என்ன? வாட் டிஃபரன்சியேட் த ஃபாதர்னா தப்பு பண்ணிட்டோம்ன்றத மாத்திக்கிட்டவர் இவர் யாரு? அந்த துருவாயின் தந்தை. ரைட். ஆனா தப்பே பண்ணல அப்படின்னு அகங்காரத்துல இருக்கிறவர் ஹிரண்யகசிபு. அதனாலதான் அவரோட அழிவு அன்டவுட்லி இருக்கு. ஆனா 2 பேருக்குமே தந்தையா நிக்கிறார் கிருஷ்ணர். அதை நம்ம பாத்துக்கணும்.
அது ஒன்றும் இல்லாம 2 பேருக்குமோ மடியில தூக்கி வச்சு கொஞ்சுறாரு. அழகான விஷ்ணு ரூபத்தில் கொஞ்சின துருவாவும் என்ஜாய் பண்றாங்க. கோரமான நரநாராயண சாரி நாட் நரநாராயணா நரசிம்மாவா இருக்கிற அவரையும் என்ஜாய் பண்றாரு. ஸோ ஏன் சொல்ல வரேன்னா, எந்த ஃபார்ம்ல கிருஷ்ணர் இருந்தாலும் டிவோட்டிஸ்க்கு அந்த ஃபார்ம் பிடிக்கும். அவங்க பயப்பட மாட்டாங்க. ஏன்னா இவங்க வந்து டிவோட்டிஸ்க்கு தெரியும், ஓ வாவ் திஸ் இஸ் கிரேட் அப்படின்றது. இது ஒண்ணு. 2வது, ஜெயந்தி மாதாஜி சொன்ன மாதிரி, சாரி விஜயகுமாரி மாதாஜி சொன்ன மாதிரி, ஜெயந்தி மாதாஜி மனசுல இருக்கிறத நாமனிஷ்ட பிரபு சொல்வாரு, டீச்சரா இருந்தா இமீடியட்டா வரும்னு. விஜயகுமாரி மாதாஜி என்ன சொன்னாங்க, எப்படி இருந்தாலும் வந்து நான் பார்த்திருக்கேன் மாதாஜி, பர்சனலா ஸ்பௌஸ் சப்போர்ட் இல்லைனா அப்படின்னு. இந்த குழந்தையும் ஒரு குழந்தை, நான் சொல்லியிருக்கேன்ல என் பொண்ணோட பேட்ச்ல அவங்க அப்பா நடுவுல ஓடிட்டாங்கன்னு. அவங்க அப்பா வந்து ரொம்ப நாள் அப்புறம், எங்கேயாவது ஒரு 2-3 மாசம் அப்புறம் வந்தாராம். வந்து அதுக்கப்புறமும் நீ தப்பு இல்ல, நான் தப்பு இல்ல, நம்ம ஹிரண்ய கஷ்புன்னு சொல்லவே கூடாதுன்ட்டாங்க எங்க அம்மா. ஏன்னா ஹிரண்ய கஷ்பு கூட ஜெயா விஜயாவோட தர்சனம் பெற்றவங்க, அவங்களுக்காவது ஒரு லெவலுக்கு பாகியம் இருக்கு, அதனால அவங்களோட கூட கம்பேர் பண்றதுக்கு தப்பு இவங்கள அப்படின்ற லெவலுக்கு எங்க அம்மா சொல்லிட்டு இருந்தாங்க. ஏன் நான் இதை சொல்றேன்னா, அப்படி இருந்தவர் திரும்ப வந்து துருவாவோட தந்தை மாதிரி நான் பண்ணது தப்பு, ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்னா ஓகே. இல்ல இல்ல அவங்க எல்லாம் பண்ணது தப்பு, அவங்க விட்டு போனாங்கன்னு சொல்லிட்டு மகளையும் எல்லாரையும் திட்டி அவர் நல்ல பேர் காட்டிட்டு மறுபடியும் ஓடிட்டாராம் அப்படின்னு. ஆனா எதுக்கு நான் சொன்னேன்னா, ஓடின தந்தையா இருந்தாலும் கிருஷ்ணர் எப்படி செய்யறாருன்னா, லக்ஷ்மி அம்மாவை வச்சு அந்த குழந்தை படிக்கிறதுக்கு எல்லா சேனல்லையும் அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அது என்ன சேனல், நம்ம சேனலா இருந்தாலும் சரி, என்னோட சேனலா இருந்தாலும், என் ஃப்ரெண்ட்ஸ் சேனலா இருந்தாலும் சரி, அந்த குழந்தையோட ஃப்ரெண்ட்ஸ் எப்படின்றதை விட்டுலாம். ஆனா அது கிருஷ்ணரோட ஆளுமை, ஆற்றுமை, பவர் இருந்தா அவங்களுக்கு ரொம்ப பிடிக்காதவங்க, அவங்க மேல பொறாமப்பட்டவங்க எல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்பனா அவ்வளவு மோசமான அவங்களையும் சரி, ஆவரேஜா இருக்கிறவங்களையும், ஒருத்தர் கெட்டவன் அசுரன் அப்படின்னு தெரிஞ்ச உடனே கிருஷ்ணர் எப்படியெல்லாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு அவங்களே எக்ஸ்பெக்ட் பண்ணாத வழியில வராரு அப்படின்றது உங்களுக்கு புரியுதா? ஏன்னா தான் பண்ண முடியும்ன்ற அகங்காரத்தையும் குறைச்சு, உனக்கு பிடிக்காதவங்களையும் நான் ஹெல்ப்புக்கு அனுப்புறேன், ஆனா நீ வந்து ஆடக்கூடாது. அப்படி ஆடக்கூடாதுன்னா அகம்பாரத்திலயும் ஆடக்கூடாது, பயத்திலயும் ஆடி போக கூடாது. இதுதான் கிருஷ்ணரோட கிரேட்னஸ். அகம்பாவத்திலயும் ஆடக்கூடாது, பயத்திலும் நீ ஆடி போக கூடாது அப்படின்னு அவர் எப்பவுமே வந்து, அதனாலதான் புருஷ உத்தமனா அவர் நிக்கிறாரு அப்படின்றது. அபலை பெண் யாரா இருந்தாலும், குழந்தையா இருந்தா தந்தையா, அந்த பெண் தனியா இருந்தா அவருக்கு வந்து புருஷனா நின்று அவர் வந்து அவரோட சேவையை செய்யறாராம். இது வந்து நம்ம கண்ணெதிரில பார்த்துட்டு இருக்கோம். இந்த கதை எங்கேயாவது நம்ம 2 மாசமா பேசிட்டு இருக்கோம். எதுக்குன்னா விஜயகுமாரி மாதாஜி சொன்ன மாதிரி அப்படி பார்த்த கதை இந்த கதையிலையும் நம்ம பார்த்தோம் அப்படின்றத பாக்குறோம். சோ அதனால கிருஷ்ணர் இந்த தாமோதர்ல அப்படி இருக்கச்சே பல மடங்கு ஏறும் நம்ம செய்யற இது. அதனாலதான் தாமோதர்ல ஜெயந்தி மாதாஜி சொன்ன மாதிரி துளசி வச்சு செய்வோம் அப்படின்னு. மாதாஜி தானிஷி மேம் வந்துட்டாங்க. பாவம் அவங்க தாமோதர் ஆர்த்தி ஆர்த்தியானாக்க, இப்போ நீங்களே காட்டுங்க மாதாஜி, நான் உங்களே ஜெயந்தி மாதாஜி நான் ஸ்கிரீன் ஷேர் பண்ணேன். கலாவதி மாதாஜி காட்டுங்க. ஓகே மாதாஜி. ஸ்பாட்லைட் ஸ்பாட்லைட் வரலையே. அச்சோ, நீங்களே ரிமூவ் ஆயிட போறீங்க. சரி, எனக்கு ஸ்பாட்லைட் வரல. தானிஷ் மேம் அவங்க ஆர்த்தி காட்டுறாங்களாம், நீங்க அவங்களையும் கோஹோஸ்ட் பண்ணிடுங்க.